திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம். புத்தக்காலன் விலை. இரவு நேர இறைவேண்டல். அருள்நிறை மரியே, ஆண்டவரின் தாயே, உம் மக்கள் நோய் நொடி இல்லாத வாழ்வு பெற இறை தாயிடம் இறைவேண்டல். உம் திருமகன் கொடுத்த இந்த உயிரையும் உடலையும் ஆசீர்வதியும் தாயே, நோயில்லாத வாழ்வே ஒரு மனிதனின் நிம்மதியான வாழ்வு என்பதை நாங்கள் அறிவோம் தாயே. நோய் நொடிகள் பிணிகள் எதுவும் அணுகாமல் இருக்க பாதுகாத்தருளும் அன்னையே. உடல் சுகமில்லாமல் இருக்கும் உம் பிள்ளைகளை உடனிருந்து தேற்றும் அன்னையே. உம் பிள்ளைகளாகி எங்களின் உடல் நலம், வலிமை, ஆரோக்கியம் மீண்டும் கிடைக்க அருள் தாரும் அம்மா. வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமென்.